என்னங்க சொல்றீங்க? பிராய்லர் கோழிக்கு வந்து ஹார்மோன் ஊசி போடுறாங்களா? கெமிக்கல்ஸ் எல்லாம் இன்ஜெக்ட் பண்றாங்களா? ஒன்றும் புரியலையே. நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடாதீங்க, நாட்டுக்கோழி சாப்பிட்டாலே உடம்புக்கு சூடாமா இப்படி நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? இப்பெல்லாம் பொண்ணுங்க சீக்கிரம் வயசுக்கு வந்துடுதுல, அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ஏன்னு போய் நான் எங்கள் ஏரியாவில் இருக்க சித்த மருத்துவர்கிட்ட கேட்டேன். அவர் பிராய்லர் கோழி தாங்கிறாரு. இந்த பிராய்லர் கோழி இதை சுற்றி இருக்கிற வதந்தி எது உண்மை எது பொய், அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நம்ம வீட்டில் ஜம்முன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கோம். அம்மா என்ன பண்ணுவாங்க, தலைமையிலே தட்டி போய் மார்க்கெட்டுக்கு போய் கறி வாங்கிட்டு வாங்க. என்ன கறி? கோழிக்கறி. நம்ம நடுத்தர குடும்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கோழிக்கறி சாப்பிட்றதும் நம்மளோட உணவில் முட்டை சேர்த்துக்கிறதும் ரொம்ப அத்தியாவசியம். நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி சிறந்ததா பிராய்லர் கோழி சிறந்ததா, நாட்டுக்கோழி வளர்ப்புக்கும் பிராய்லர் கோழி வளர்ப்புக்கும் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்கு அப்படிங்கிற பேசிக் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நம்ம இணைஞ்சிருக்குது நம்ம ஃப்ரீடம் ஃபார்மிங் சேனல்ல உங்கள் விவசாய நண்பன் கிரி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கோழி வளர்ப்புன்னு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு, அதாவது நம்ம நாட்டு இன கோழிகளை தான் நம்ம நாட்டுக்கோழிங்கிறோம். இது வந்து நம்ம வீட்லயே வளர்க்கலாம். நம்ம நாட்டுக்கோழிகள் என்ன பண்ணுன்னா, நம்ம உணவு வகையான அரிசி, பூச்சி, புழுக்கள் இதெல்லாம் தின்று உயிர் வாழக்கூடியது. இந்த நாட்டுக்கோழி பெரும்பாலும் இறைச்சிக்காக தான் நம்ம வளர்க்குறோம். இந்த நாட்டுக்கோழி முட்டைகளையும் மக்கள் விரும்பி சாப்பிட்றவங்க இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி. இந்த பிராய்லர் கோழி வந்து ஜெர்மனிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒயிட் லெகான் என்கிற இனங்க. இந்த பிராய்லர் கோழி நம்ம ஊர் சீதோஷ்ண நிலைக்கு வந்து ஏற்றது இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து சூரிய ஒளியே படாத ஒரு இடத்துல தான் வச்சு வளர்க்கணும். அதாவது பண்ணை அமைச்சு வளர்க்கலாம், கூண்டு அமைச்சு வளர்க்கலாம், இல்லை அறைக்குள்ளே வளர்க்கலாம். இந்த மாதிரி பிராய்லர் கோழியை வளர்க்கலாம். இந்த பிராய்லர் கோழிகள் வந்து பெரும்பாலும் வந்து இறைச்சிக்கு தான் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம சாப்பிட்ற முட்டைகள் இருக்குல்ல, நம்ம சாப்பிட்ற முட்டைகள், நம்ம கடைகளில் விற்கப்படுற முட்டைகள், சந்தைப்படுத்துகிற முட்டைகள் யாவுமே வந்து பிராய்லர் கோழியோட முட்டைகள் இல்லை. அது பெரும்பாலும் லேயர் கோழிங்கிற 3வது வகை, அந்த வகையோட முட்டைகள் தான். இந்த லேயர் கோழிகள் முட்டைக்காகவே வளர்க்கப்படுகிற ஒரு இனங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இந்த 3 பெரும்பான்மையான கோழி வளர்ப்பு முறைகள் தான் இருக்குது. நாட்டுக்கோழி வளர்ப்பு, பிராய்லர் கோழி வளர்ப்பு, லேயர் கோழிகள் வளர்ப்பு. சரிப்பா, அந்த கோழி பற்றிலாம் சொல்லிட்டேன். கோழி வளர்க்கணும், எதை சூஸ் பண்ணலாம், நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா? நான் நாட்டுக்கோழியை பற்றியும் பிராய்லர் கோழியை பற்றியும் சொல்கிறேன். அதில் இருக்க வேறுபாடுகளையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு எது வசதி, உங்களுக்கு எது சௌகரியம், உங்களுக்கு எது லாபம் அப்படின்னு பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் என்னென்ன வேறுபாடுகள்ங்கிறத இந்த உங்களுக்கு இந்த அட்டவணையில் நாங்கள் சொல்கிறோம். நாட்டுக்கோழி 12வது வாரத்துலேருந்து இறைச்சிக்கு தயாராக இருக்கும். இதே பிராய்லர் கோழி 35-38 நாள்லேருந்து இறைச்சிக்கு தயாராக இருக்கும். நாட்டுக்கோழி வந்து 20லேருந்து 72 வார கால இடைவெளிக்கு அப்புறம் முட்டைகளை வந்து சீராக இடும். அது எவ்வளோ இடும்னா 80லேருந்து 150 முட்டை வரை இடும் ஒரு கோழி சராசரியாக. இதே பிராய்லர் கோழி 20லேருந்து 72 வாரம் அதே சமமான கால இடைவெளியில் தான் முட்டையிடும். ஆனால் இதோட முட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், 320லேருந்து 330 முட்டைகள். நாட்டுக்கோழிக்கு உணவுன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், அரிசி, பூச்சி, சமச்சீர் தீவனங்கள், இது மாதிரி நம்ம ஊருக்கு கிடைக்கிற உணவுகளை கொடுத்தா போதும். பிராய்லர் கோழிக்குன்னு பிரத்யேகமான உணவுகளும் மருந்துகளும் இருக்குது. அதை வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட அணுகி நீங்கள் வந்து அதை வந்து அது கொடுத்தா கரெக்டாக இருக்கும். பிராய்லர் கோழியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 35வது நாள் வந்து இது வந்து இறைச்சிக்கு தயாராக இருக்கும். ஆனால் அது வயது ஆக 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 அதோட இறைச்சியின் சுவையும் தன்மையும் மாறிக்கிட்டே இருக்கும். நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வெப்பத்தை நல்லா தாங்கும். ஆனால் பிராய்லர் கோழி நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்கும். நாட்டுக்கோழியில் எலும்பு அதிகமாகவும் இறைச்சி குறைவாகவும் இருக்குங்க. பிராய்லர் கோழியில் எலும்பு கம்மியாகவும் இறைச்சி அதிகமாகவும் இருக்கும். பிராய்லர் கோழிக்கும் நாட்டுக்கோழிக்கும் இருக்க வேறுபாடுகளை பார்த்தாச்சு. நான் பண்ண ஆரம்பிக்க போகிறேன்ப்பா, எந்த கோழியப்பா சூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிராய்லர் கோழி தான் அதிக லாபம் தரும். ஏன்னா 35லேருந்து 38 நாளுக்குள்ளேயே அது இறைச்சிக்கு தயாராகிடும். 330லேருந்து 350 முட்டைகள் ஒரு கோழி தரும். நம்ம நாட்டோட மக்கள் தொகைக்கும் நமக்கு தேவைப்படுற இறைச்சின் அளவுக்கும் அந்த தட்டுப்பாட்டை பூர்த்தி செய்யறதுக்கு நாட்டுக்கோழி பத்தாது, பிராய்லர் கோழி தான் கரெக்ட். அதனால தான் பிராய்லர் கோழியை 1980களில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வெண்புரட்சின்னு ஒன்று பண்ணாங்க. பிராய்லர் கோழிக்கு ஹார்மோன் ஊசி போடுறாங்கன்னு ஒரு கருத்து வந்துட்டு இருக்குங்க. அந்த கருத்து உண்மையான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹார்மோன் ஊசியோட விலை வந்து 100லேருந்து 140 ரூபா ஆகுது. நம்ம போய் ஒரு சிக்கன் 1 கிலோ வாங்கினா எவ்வளோ வருது? அது ஒரு 150 200 ரூபா வருது. ஓகேவா? நான் ஒரு பண்ணை வச்சிருக்கேன், நான் 100 ரூபாய்க்கு ஒரு ஊசி வாங்குறேன், அதை ஒரு கோழிக்கு போடுறேன், அதை போய் நான் ஒரு 150 ரூபாய்க்கு விற்கிறேன்னா எனக்கு அதில் என்ன லாபம்? இதை யோசிச்சு பார்த்தாலே இந்த கருத்தில் ஒரு உண்மையிலேன்னு உங்களுக்கு புரியும். இது ஒரு வதந்தி. பண்ணக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மருத்துவர்கள் பரிந்துரைக்கப்படுகிற அந்த ஹார்மோன் மருந்துகளை கொடுக்குறாங்க. ஹார்மோன் ஊசி போடுறது இல்லை, இது ஒரு வதந்தி. எப்பா, எங்கள் வீட்டில் டெய்லி ஒரு முட்டை சாப்பிடுவோம், எந்த முட்டையை சாப்பிட்றது தெளிவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டுக்கோழியா பிராய்லர் கோழியா?
அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 2 முட்டைக்கும் பெரிய வித்தியாசங்களே இல்லைங்க. நாட்டுக்கோழி முட்டையில் இருக்கிற புரதமும் விட்டமினும் பிராய்லர் கோழி இருக்கிற புரதத்துக்கும் விட்டமினுக்கும் ஒரே மாதிரியே தான் இருக்குது. ஸோ உங்கள் உடலுக்கு எந்த கெடுதலும் இல்லை. கோழி முட்டைகள்லாம் உழவுதுன்னா அது ஒரு சில இடங்களில் உழவுது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் அதை தவிர்க்கணும். அதை விட்டுட்டு பிராய்லர் கோழி முட்டையெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறதுல எந்த ஒரு உண்மை தன்மையும் இல்லைங்கிறது தான் எங்களோட நிலைப்பாடு. சரிப்பா, இப்போ நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தா பிராய்லர் இறைச்சி உடல் நலத்துக்கு எந்த கெடுதலும் இல்லை அப்படிங்கிறியான்னு கேட்டால் அதுவும் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன் இல்லை? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அது நம்ம ஊரில் இருக்க பழமொழி. முன்னாடிலாம் நம்ம எப்படி சாப்பிட்டு இருந்தோம்? வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் சிக்கன் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ ஸ்விக்கி கையில் இருக்குது. சிட்டியில் நிறைய கடைகள் வந்துருச்சு, சுற்றி நிறைய சிக்கன் கடைகள் வந்துருச்சு. எல்லா டாஸ்மாக் வாசல்லையும் ஒரு சிக்கன் கடை இருக்குது, எல்லா தெருவுக்கும் முனையிலையும் ஒரு சிக்கன் பக்கோடா கடை இருக்குது. ஸோ சிக்கன், அதாவது நான்வெஜ்ஜுங்கிறது தவிர்க்க முடியாத, நம்ம நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவிர்க்க முடியாத ஒரு உணவாக மாறிட்டு வருது. வாரத்தில் 3 நாள் 4 நாள் சராசரியாக எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்றப்போ பிராய்லர் கோழி நம்ம அதிகமாக சாப்பிட்றப்போ என்ன ஆகுதுன்னா, பிராய்லர் கோழிக்கு ரசாயனம் கொடுக்குறாங்க, ஏன்னா சீக்கிரமாக வளர்றதுக்கு. அப்போ அதோட மரபணுக்களை நிறைய மாற்றங்கள் நடக்குது. அந்த மரபணுக்கள் மாற்றங்கள் நடக்கிறனால அதை அதிகமாக சாப்பிட நம்மளுடைய மரபணுக்களும் சில மாற்றங்கள் நடக்குது. அதோட விளைவு தான் நம்மளை சுற்றி இருக்கிற பெண்கள்லாம் பாருங்களேன், இதே 2000க்கு முன்னாடி அவங்க வயசுக்கு வந்த ஏஜை பாருங்கள், ஒரு 15, 16, 14 அப்படின்ட்டு. இப்போ வர பெண்களோட வயசுக்கு வர ஏஜை பாருங்களேன், 10, 11, 12. நம்ம சாப்பிட்ற கோழியோட டிஎன்ஏ மாறுறதுனால நம்மளோட டிஎன்ஏலையும் மாற்றங்கள் ஏற்படுது. அதோட ஒரு விளைவு தான் இது. இதே மாதிரி தாங்க நம்ம ஆண்களுக்கும் இதை அதிகமாக சாப்பிட்றனால விந்தணுக்களில் குறைபாடு ஏற்படுங்கிறது சித்த மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நீங்கள் எவ்வளோ சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் நான் சொல்லக்கூடாது, பட் எப்படி சாப்பிடுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிராய்லர் கோழி, நாட்டுக்கோழி, லேயர் கோழி இதை பற்றி பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தாச்சுங்க. அடுத்து பண்ணை எப்படி அமைக்கிறது, எப்படி அமைச்சா பண்ணை லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பண்ணை அமைப்புறதுக்கு ஏதாவது மானியம் இருக்காங்கிறதா அதையும் பார்ப்போம். உங்களுக்கு இல்லைப்பா நான் இப்போவே உடனடியாக ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணை அமைச்சு பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசை இருக்குன்னா உடனே நம்ம ஃப்ரீடம் ஆப்புக்கு போங்க. அதில் கோழி பண்ணையில் எப்படி லாபம் சம்பாதிப்பதற்கான ஒரு கோர்ஸ் இருக்குது. அது வெறும் 399 ரூபா தான். அதை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நல்ல வழிகாட்டி உங்களுக்கு நல்ல வழிகாட்டி இருப்பார். அதை பார்த்துட்டு உடனே நீங்கள் கோழி பண்ணையை ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல தகவலோடு உங்களை பார்க்குறேன். இப்படிக்கு உங்கள் விவசாய நண்பன் கிரி. வாழ்க வளமுடன்.